Hi friends, welcome to Plant and Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னன்னா ஃப்ரைட் ஆனியன் சிக்கன். நம்ம ஆனியன் ஃப்ரை பண்ணி தான் நம்ம இன்னைக்கு சிக்கன் குக் பண்ண போகிறோம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி வாங்க பார்க்கலாம். நம்ம 1 கிலோ சிக்கனை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருக்கோங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்ன நம்ம பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 2 டீஸ்பூன் குருமிளகு பொடி, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, 2 டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி, 2 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் மல்லிப்பொடி, தேவையான அளவு உப்பு, லாஸ்ட்டில் கொஞ்சம் கருவேப்பிலை. ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சரில் நம்ம சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 8 டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் நாங்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறது ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும், ஏன்னா இது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அஞ்சு பெரிய பீஸ் பெரிய வெங்காயம் எடுத்துருக்கோங்க. அது நல்லா நீட்டமாக கட் பண்ணி அது நல்லா பொன்னிறமாக வறுத்து வச்சுருக்கேன். அது இது கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பொன்னிறமாக இருக்கணும். நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அந்த சிக்கனுக்கு இது நல்லா கலர் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் நம்ம சிக்கன் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்மளுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம போட்டாச்சுங்க. இப்போ அதை நல்லா எல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, நம்ம போட்ட ஆனியன் எதுவுமே முழுசா இல்லை, எல்லாமே நல்லா உடஞ்சி பேஸ்ட் ஆயிடுச்சு. இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கணும். இந்த டெக்ஸ்டர் உங்களுக்கு கிடைச்சாதான் அந்த சிக்கன் கூட நல்லா அது மிக்ஸ் ஆகி நல்லா டேஸ்ட் கொடுக்கும். சிக்கனை மூடி ஒரு 1 hour மேரினேஷன் வச்சிடலாங்க. நம்ம சிக்கன் மேரினேஷன் வச்சு 1 hour ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சிக்கன் எடுத்துடலாம். ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் கொதிச்சு வந்ததும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை அதில் போட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் நல்லா கொதிச்சிடுச்சிங்கன்னா நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க சிக்கனை நம்ம இப்போ அதில் போட்டுடலாம். இந்த மாதிரி சிக்கனை நல்லா மூடி வச்சு வேக வச்சுக்கோங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை நம்ம அதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஒரு 20 to 25 நிமிஷம் வரைக்கும் இந்த ப்ராசஸ் இருக்கும். ஸோ 5 நிமிஷத்துக்கு ஒரு முறை அந்த சிக்கனை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பாருங்கள், சிக்கன் இருந்து ஆயில் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கன் நல்லா குக் ஆகிடுச்சு. கோகோனட் ஆயில் தான் யூஸ் பண்ணியிருக்கோங்க. கோகோனட் ஆயில் தான் இதுக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்கும். ஸோ நீங்களும் கோகோனட் ஆயிலே ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ
இது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம எந்த மசாலாவும் அரைச்சி ஊற்றல, இந்த மசாலாவும் நம்ம போடல. ஜஸ்ட் மேரினேஷன் பண்ணி வச்ச மசாலாவிலேயே நம்ம இந்த சிக்கன் ஜஸ்ட் 2 ஸ்பூன் கோகோனட் ஆயிலில் விட்டு நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறோம். ரொம்ப டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு ரொம்ப இன்ஸ்டன்ட்டான ரெசிபி கூட. உங்களுக்கு ஒரு 20 to 25 மினிட்ஸில் சிக்கன் ரெடி ஆயிரும். டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சூடான சுவையான ஃப்ரைட் ஆனியன் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை எங்ககிட்ட பதிவு பண்ணுங்கள். நன்றி.